என் கன்மலையும் என் மீட்பரும் ஆகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. இன்றைக்கான வசனம் ஏசாயா 43வது அதிகாரம் 2வது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. தண்ணீர்களை கடக்கும்போது இந்த வசனத்தை பார்க்கும்போது வாசிக்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா, நம்ம நோவா வந்து எப்படி அந்த பேழையிலே போனார் அப்படின்னு அவர் அந்த பில்ட் பண்ணும்போது, அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது நிறைய பேர் வந்து பரியாசம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இதெல்லாம் நம்ம இமேஜின் பண்ண வேண்டியது வந்து சகஜம் நடக்கிறது. பரியாசம் பண்ணியிருப்பாங்க. மழையே அவங்க பற்றி தெரியாது. பட் நோவா வந்து அதை வந்து நம்பி அவர் அதில் போனார். பட் அவர் மூலமாக கடவுளுக்கு ஒரு லட்சியம் இருந்துச்சு, கடவுளுக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. என்ன நோக்கம்னா, ஒரு புது உலகம், ஒரு புது ஹியூமன் ரேஸ், ஒரு நியூ ஹியூமன் ரேஸை க்ரியேட் பண்ணணும். பழைய ஹியூமன்ஸ், நம்ம இது வரைக்கும் க்ரியேட் பண்ண ஹியூமன்ஸ் வந்து ஆதாம் கிட்டேருந்து வந்த ஹியூமன்ஸ் வந்து பாவத்தில் நிறைஞ்ச வாழ்க்கை, ஃபுல்லாக பாவம் நிறைஞ்சிருச்சு. உலகம் எங்கும் ஒவ்வொரு மனிதனும் பாவமுள்ள மனுஷனாக இருந்ததுனால எல்லாத்தையும் மாற்றி நோவா மூலமாக ஒரு புது உலகத்தை மாற்றணும் அப்படின்னு, புது உலகத்தை உண்டாக்கணும் அப்படின்னு அவருடைய நோக்கம் இருந்துச்சு. அதுக்கு அவர் நோவாவை யூஸ் பண்ணார். அதுக்கு நோவா வந்து அநேக பாடுபட்டார். கடலுக்கு இருந்த பிளான், அவர் மூலமாக இருந்த பிளானை வந்து அவர் நிறைவேற்றினார். நோவாவும் அதுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணார், ஒத்துழைச்சார், கோஆப்ரேட் பண்ணார், ஹெல்ப் பண்ணார். அதுக்கு தாங்க வேண்டிய எல்லா பாடுகளை அவர் அனுபவித்தார். இப்போ இதில் என்ன தாங்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, அந்த ஆர்க்கு கட்டுறது, போட் கட்டுறது, அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னால் அவங்களுக்கு மாடல் இல்லை. இப்போ நம்ம ஒரு சேர் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மேனுவல் இருக்கும், இல்லைன்னா ஒரு டெம்ப்ளேட் இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். இதுக்கு முன்னால் எப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, நம்மளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். இது வந்து எதுவுமே அவருக்கு தெரியாது. ஸோ அவர் அதெல்லாமே கடவுள் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணி அவர் வந்து அது பண்ணார். அப்புறம் அந்த டைமில் ரைட்டிங் எல்லாம் இருந்து தான் நமக்கு அது வந்து ரொம்ப தெரியாது. பட் கடவுள் வந்து அவருக்கு சொன்ன ஓரல் ட்ரெடிஷன், நம்ம இப்போல்லாம் பார்த்து ரைட்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸே இல்லைன்னா யூடியூப்லேருந்து வர இன்ஸ்ட்ரக்ஷன், வீடியோவில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அது மாதிரி கேட்கும் போதே நம்ம வந்து சரியாக பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். பட் இது வந்து காட் அவர்கிட்ட பேசின வார்த்தைகள் மூலமாக அவர் வந்து அது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாரு, அப்படியே பர்ஃபெக்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாரு. ஆனிமல்ஸை கூட்டிகிட்டு வரணும், ஆனிமல்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வர்றது பெரிய ஒரு டாகை வளர்க்குறது, இல்லைன்னா ஒரு பேர்டை வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம். இப்போ இது வந்து எல்லா வெரைட்டிஸ்லேயும், எல்லா ஸ்பீஷீஸ்லேயும் வந்து நம்ம ரெண்டாக நீ கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு கடவுள் கட்டளை விட்டார். அதில் வந்து அது ஃபாலோ பண்ணுறது எல்லாரும், அது 8 பேர் தான் இருக்காங்க. ஒரு ஜூ நடத்துகிறதுக்கே எவ்வளோ பேர் தேவைப்படுது. ஜூ நடத்துகிறதுக்கே வந்து எவ்வளோ பேர், ஒரு அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு 100 ஸ்டாஃப் அந்த ஜூ கமிட்டியில் இருந்தால் தான் நடத்த முடியும், எல்லாமே ஆர்கனைஸ் பண்ண முடியும். அது ப்ளஸ் அதர்ஸ் கமிட்டி 100, அதில் வேறு ஹெல்ப்பர்ஸ் எல்லாம் எவ்வளோ தேவை. ஓகே, பட் இது வந்து 8 பேர் தான் அவங்கெல்லாம். அதில் வந்து எல்லோரும் இந்த அனிமல்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து அதுங்களை பேர்ட்ஸை தேடி கூட்டிகிட்டு வந்து அதை போட்டுக்குள்ளே செட்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ அதெல்லாம் அவர் அனுபவித்து, அதெல்லாம் அவர் கோஆப்ரேட் பண்ணார். கிரம்பிள் பண்ணாமல், மர்மர் பண்ணாமல் அவர் வந்து அது ஃபாலோ பண்ணார். ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயம். அது கடவுள் அவர் மூலமாக, அதனால தான் கடவுளால் அவர் மூலமாக இந்த நோக்கத்தை நிறைவேற்ற முடிஞ்சுது. அதே மாதிரி அடுத்தது நம்ம பார்க்கும்போது ஆறுகளை கடக்கும்போதுனா இஸ்ரவேலர்கள் தான் எனக்கு ஞாபகம் வருது.
அந்த ரெட் சீயை க்ராஸ் பண்ணுறது, இந்த ஜோர்டான் ரிவரை க்ராஸ் பண்ணுறது. மோசே மூலமாக ரெட் சீ க்ராஸ் பண்ணாங்க, ஜோஷ்வா மூலமாக ஜோர்டன் ரிவரை க்ராஸ் பண்ணாங்க. அப்போது அந்த ரெட் சீ க்ராஸ் பண்ணும்போது ஜோர்டான் ரிவரும் இப்படி தான் டிவைட் ஆயிருந்துச்சு. ஸோ டிவைட் ஆகும்போது இப்போ வந்துருமோ, இப்போ இந்த அலைகள் நம்ம மேலே விழுந்துருமோ, அவர் கை வலிச்சதுன்னா இது பண்ணிடுவாரோ, கடவுள் என்ன பண்ணுவார் அப்படின்னு பயந்தே நடந்திருப்பாங்க. நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அப்புறமா மோசஸும் ஜோஷ்வா அவ்வளோ ஜனங்களை ஆர்கனைஸ் பண்ணணும். எவ்வளோ பேர் இருந்தாங்க, மோர் தென் 1000, மோர் தென் 500 பீப்புள் அந்த கூட்டத்தில் இருக்கும்போது எல்லாரும் கரெக்டாக நடந்து வருது. அந்த பாதைகளில் நடந்து வருது, யாரும் இங்கே விழாமல் குட்டி குட்டி பசங்க இருந்திருப்பாங்க, யாரும் குட்டி பிள்ளைங்க அங்கே ஓடாமல் அலைகளில் மோதாமல். ஓகே, டிவைட் ஆகும்போது அந்த அலைகள் எல்லாம் சைடில் இருந்தது. நான் நம்ம பிக்சர்ஸ்லேயும் ஏன்னா ஃபிலிம்ஸில் பார்த்ததை வச்சு தான் நான் சொல்ல முடியும். நம்ம இமேஜினேஷன் எந்த அளவுக்கு டிவைட் ஆகிருக்கு, எப்படி இருந்துச்சுன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ பிள்ளைங்களை குட்டி குட்டி பசங்களை கண்ட்ரோல் பண்ணுறதோட அங்கேயும் ஆனிமல்ஸை கூட்டிகிட்டு தான் போனாங்க. அவங்களுடைய பெட்டு, அவங்க ஆனிமல்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. வயசானவங்களையும் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ அதெல்லாம் எவ்வளோ பெரிய டாஸ்க், அது கூட்டிகிட்டு போகிறது, அவங்கள அந்த வழியாக கடந்து வர்றது ஒரு பெரிய டாஸ்க். பட் கடவுளுடைய நோக்கம் என்ன? அந்த இஸ்ரவேலர்கள் மூலமாக கானான் தேசத்தை சுதந்திரிக்க, கானான் தேசத்தில் நம்ம சாட்சியாய் நிற்க அவருடைய நோக்கம் இருந்தது. அடுத்தது அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அப்போது எனக்கு இது என்ன ஞாபகம் வருதுன்னா, ஷாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தான் ஞாபகம் வருது. அவர் மூலமாக கடவுளுடைய நோக்கம் என்ன? இஸ்ரவேலர்கள் திரும்ப அவங்க விட்டு வந்த பாவத்தினால விட்டு வந்த தேசத்தை திரும்ப சுதந்திரிக்கணும், சாட்சியாய் பாபிலோன் தேசத்தில் நிற்கணும், பாபிலோன் தேசத்தையும் ரட்சிக்கணும். திரும்பவும் அவங்க பரிசுத்தமாய் அவங்களுடைய அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்ப அவங்களுடைய நாட்டுக்கு போகணும் அப்படின்னு, அந்த தேசத்தை சுதந்திரிக்கணும் அப்படின்னு அவருடைய நோக்கம் இருந்துச்சு. அதுக்கு அவங்க எடுத்த முயற்சி, அதுக்கு ஷாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுடைய வில் பவர் தான் ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஆறுகளை கடக்கிறது, தண்ணீர்களை, அதுவும் கஷ்டம்தான். பட் அதுலேயும் அதில் ஓரளவுக்கு ப்ரொடெக்டடாக இருந்தாங்க. பட் தீயில இல்லை, ஃபயரி ஃபர்னஸில் அவங்க போட போகிறாங்க அப்படின்னு வரும்போது நிச்சயமாக ஒரு பயம் வரும், ஒரு திகில் வரும். என்னதான் நடக்க போகுது, நம்ம அப்படியே இறந்துருவோமா, இல்லை கஷ்டப்பட்டு இறந்துருவோமா அப்படின்னு நிறைய கேள்விகள் நம்ம மனசில் வரும். நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் சொன்னாங்கன்னா, பட் அதுக்கு எல்லாத்தையும் தாங்கி அந்த ஒரு வில் பவரில் நாங்கள் என்ன வந்தாலும் நாங்கள் இது தாங்கிப்போம். என்ன வந்தாலும் கடவுள் எங்கள் கூட இருப்பார். பட் கடவுள் எங்கள் கூட இருப்பார், ஆனால் ஒரு அக்கினி கூட எங்களை தொடாதுன்னு அது எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தி. அது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, அது அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி நம்ம டிசப்பாயிண்ட் ஆயிடுவோமோ அப்படின்னு நிறைய கேள்விகள் நம்ம மனசில் வரும். பட் அவங்களோட வில் பவரை ரொம்ப பாராட்டுறேன். ஸோ அதுலேயும் தாண்டி நம்ம அவங்க ஜெயித்தாங்க, கடவுளுக்கு சாட்சியாகி நின்னாங்க. இப்போது நம்ம மூலமாக கடவுள் என்ன நோக்கம் வச்சுருக்காரு, நம்ம மூலமாக என்ன பிளான், அதுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணுறோமா? அநேக பாடுகள் வரும், ஒரு சின்ன விஷயங்கள், ஈவன் ஒரு சின்ன டெம்டேஷன், ஒரு சின்ன சோதனை, இல்லைன்னா கடலுக்காக நிற்கும் போது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிவி நான் பார்க்க மாட்டேன், நான் ஃபிலிம்ஸ் இனிமேல் பார்க்க மாட்டேன், சீரியல்ஸை பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சின்ன விஷயம் நம்ம கடலுக்காக நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லும் போது அதில் இருக்கிற சோதனைகள் நமக்கு அது தாண்டி வரதே தீயில நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த சோதனை தீயில நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை தாண்டியும் நம்ம வரணும்.
டிவி சீரியல்ஸோ எல்லாம் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு ஸ்மோக்கிங் நான் விட்டுருவேன், குடிப்பழக்கம் நான் விட்டுருவேன். அப்புறம் நான் இனிமேல் பொய் சொல்ல மாட்டேன், எதுவும் மறித்து நான் பேச மாட்டேன். இது மாதிரி சின்ன விஷயங்கள் கூட அதை தாண்டி அந்த சோதனையெல்லாம் தாண்டி மேற்கொண்டு வர்றது ஒரு சின்ன அது ஒரு தீயில நடக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் கடவுள் நம்மளுக்கு வைத்த நோக்கம் அது இது மூலமாக நம்ம நிறைவேற்றணும். இதெல்லாம் படிப்படியாக தான் நம்ம தாண்டி வந்தால் தான் கடவுளுடைய நோக்கத்தை நம்ம நிறைவேற்ற முடியும். இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம். கடவுள் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு இதெல்லாம் தடைகளாக இருக்கும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஒரு பொய் சொல்கிறதோ, மறைச்சு பேசுகிறதோ, பெருமையாக பேசுகிறதோ, நக்கலாக பேசுகிறதோ, இதெல்லாம் சின்ன விஷயம்தான். இதெல்லாம் சில்லி, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்புறம் அது தாண்டி இப்போ நான் சீரியல் பார்க்க மாட்டேன், இல்லை நான் ஸ்மோக்கிங் பண்ண மாட்டேன், அது ஒரு சோதனை. நம்மளுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்கும், இன்னர் பேட்டில் ஒன்று இருக்கும். அது மட்டும் இல்லை, அவுட்டர் கூட ஒரு பேட்டில் இருக்கும். நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்கள் இதில் என்ன இருக்குது, ஒன்றும் இல்லாடா, இது குடிச்சு பாரு, இது சாப்பிட்டு பாரு, இது சீரியல்ஸ் பார்க்குறதுல ஒன்றும் இல்லை, உலகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் நீங்கள் பாருங்கள், ஒன்றும் இல்லை, இது கேட்குறதுல ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வேர் பண்ணுறதுல ஒன்றும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. பட் அந்த பேச்சுவார்த்தையும் அந்த போராட்டத்தையும் தாண்டி வரணும். அதுவும் தீயில நடக்கிற மாதிரி தான் இருக்கும். தண்ணீர்களை கடக்கிற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஆனால் நம்மளோட நோக்கம் ஷாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, நோவா, மோசே, ஜோஷ்வா இவங்களுடைய வில் பவர் மாதிரி நம்ம வில் பவர் இருக்கணும். கடவுள் நம்மளுக்குள்ள வைத்த நோக்கம், நம்ம மூலமாக நிறைவேற்ற வர நோக்கம், அது நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு நம்மளுக்கு அது ஒரு வில் பவர் நம்மளுக்குள்ளே நம்ம க்ரியேட் பண்ணணும், நம்மளுக்குள்ளே அதை பில்ட் பண்ணணும். அந்த ஒரு விஸ்வாசம் நம்மளுக்குள்ளே பில்ட் பண்ணணும். அது நம்ம வேதத்தை இவங்களுக்கெல்லாம் ஜோஷுவா, மோசஸ், நோவா, ஷாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்களுக்கெல்லாம் ரிட்டன் பைபிளே கிடையாது. இவங்களுக்கு எல்லாம் ஓரல் தான், ஓரலி பேசின விஷயங்கள், ஓரலி சொன்ன விஷயங்கள் தான் இருந்தது, வேறு எதுவுமே கிடையாது. பட் அதிலே அவங்க அவ்வளோ தீர்மானத்தோட, அவ்வளோ ஒரு டிட்டர்மினேஷனோட கடவுளுக்காக நின்னாங்க. நம்மளும் அது மாதிரி நிற்கலாம். ஜெபிப்போமா? ஏசப்பா, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வேலையில் எங்கள் மனதில் நீர் இன்னைக்கு பேசும். எங்கள் மனதில் மனசில் ஒரு விசுவாசத்தை, ஒரு பெரிய விசுவாசத்தை உண்டாக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். நோவா, மோசஸ், ஜோஷுவா, ஷாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இது மாதிரி பைபிளில் படிக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் அவங்கள மாதிரி நாங்களும் ஒரு தீர்மானத்தோட, ஒரு விசுவாசத்தோட, ஒரு நம்பிக்கையோட வாழ, உங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்ற, எங்கள் மூலமாக நீர் வைத்த நோக்கத்தை நிறைவேற்ற, என்ன ஒரு உலகத்தை எங்கள் மூலமாக நீர் உருவாக்கும் ஒரு உலகத்தை ஆண்டவரே நாங்களும் உருவாக்கும்படி, உங்கள் மூலமாக நாங்கள் உருவாக்கும்படி கிருபை செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் மூலமாக நீர் நோக்கத்தை நீர் நிறைவேற்றும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதுக்கு நாங்கள் ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுக்க நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. அதுக்கு ஒரு வில் பவர் எங்களுக்கு கிடைக்கும்படி கிருபை செய்யும் ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.